தெரியுமா அதில் வெறும் சப்தம். அந்த பேசுகிறாங்க பார்த்தீங்களா, பேசுகிறாங்களே குலப்பெருமை, கோத்திர பெருமை, ஜாதி பெருமை, எல்லாம். நான் ரொம்ப நாள் சபையில் இருக்கிறேன், எனக்கு அது தெரியும். மோர் டாக்கிங் அபவுட் அவங்கள பற்றியே பேசுவாங்க. தமிழில் போட்டிருக்கிறேன், பெருமை பற்றி பேசுவாங்க. 73ஆம் சங்கீதத்தில் அவர்கள் நாவு வானபரியந்தம் ஒரே பெருமை தான். உனக்கு என்ன தெரியும், உனக்கு என்ன தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும். புரியுதா உங்களுக்கு? எனக்கு அவரை தெரியும், இவரை தெரியும், அந்த ஊழியக்காரர் தெரியும், இந்த ஊழியக்காரர் தெரியும். பெருமை வறுமையை தரும். சொல்லுங்க எல்லாரும், பெருமை வறுமையை தரும், ஆனால் பிரயாசம் ஆசீர்வாதங்களை தரும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், திரும்ப திரும்ப உங்கள் பிரயாசம் ஒரு நாள் வீணாய் மாறாது. இந்த ஊடகத்தில் பணியாற்றுகிறவர்கள், இதை ஒளிபரப்பு செய்கிறவங்க, இதை ரெக்கார்ட் பண்ணுறாங்களே, அதெல்லாம் ஒரு பிரயாசம்தான். ஒரு செய்தி ஆயத்தம் பண்ணுறதுக்கு பல மணி நேரங்கள் ஆகுது. இதை தியானிக்கணும், அதுக்கு இணையான வார்த்தைகளை பார்க்கணும், அதை ரொம்ப சிந்திக்கணும், அதை அசை போடணும். இட் டேக்ஸ் அ லாங் டைம். ஆனால் அதில் ஏராளம் நன்மைகள் உண்டு. ஆமாம், இந்த காலையில் கூட ஒரு ஊழியர் ஒரு செய்தியை கேட்டு சொன்னார், ரொம்ப சோர்ந்து போயிருந்தேன்யா, ரொம்ப இலக்கரிச்சு போயிருந்தேன், ஒரு ஊழியனின் கண்ணீர் என்ற செய்தியை கேட்டேன், என்னை அப்படியே தூக்கி விட்டது. நான் ரொம்ப நாள் சோர்ந்து போயிட்டேன், உங்கள் செய்தியை கேட்டேன், என்னை கர்த்தர் உயிர்ப்பித்தார். இதான் முதல் முறை கேட்குற உங்கள் செய்தி என்னார். நான் சொல்ல இந்த கருத்து என்னவென்றால், நம்முடைய சின்ன சின்ன பிரயாசங்களையும் தேவன் கனம் பண்ணுறார். ஆமென். திரும்ப சொல்கிறேன், அந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. டாக்கிங் லெஸ், கொஞ்சமாக பேசுங்க, ஆண்டுக்கு நிறைய பிரயாசப்படுங்க. இன்றைக்கி பேசுகிறவங்கள ரொம்ப மதிக்கிறோம், ரொம்ப பேசுவாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். உலகம், விஞ்ஞானம், பொருளாதாரம் எல்லாம் பேசுவாங்க. தமிழில் ஒன்று போட்டிருக்கிறேன், தமிழில் ஒரு வார்த்தை, அதாவது வெறும் சப்தங்கள். போடுறீங்களா? வெறும் சப்தங்கள் தான். எல்லாம் கரங்களை சொல்லுங்க, தேவனே என் ஜெபம் சப்தமாக மாறக்கூடாது, என் ஜெபம் வெறும் சப்தமாக இருக்கக்கூடாது, என் ஜெபம் ஜெபமாகவே இருக்கணும். புரியல? ஜெபம் என்ன மாறக்கூடாது, வெறும் சப்தங்களாக மாறக்கூடாது. என் பாட்டு வெறும் சப்தமாக இருக்கக்கூடாது, என் பாட்டே ஒரு பாட்டு இனிமையாக தான் இருக்கணும். இன்றைக்கி வெறும் சப்தங்கள் தான் வருது. ஈவன் ப்ரீச்சிங், நான் பிரசங்கம் பண்ணும்போது கூட அது தேவனுடைய வார்த்தையாக இருந்தால் அது உள்ளத்தை சந்திக்கும், மக்களை சந்திக்கும், ஆத்துமாக்களை சந்திக்கும், அது உயிர்ப்பிக்கும், அது அவளை உருவாக்கும், உடைக்கும். அது வெறும் சப்தமாக இருந்தால் அது திரும்பி ஒன்றுமே செய்யாது. நான் நினைப்பின வார்த்தை வெறுமை என்னிடத்தில் திரும்பி, நீங்கள் சப்தம் திரும்பி வரும், ஆனால் வார்த்தை திரும்பி வராது. பாடல் உங்களை சொல்கிறேன், உங்கள் பாடல் திரும்பி வராது, உங்கள் வார்த்தை திரும்பி வராது, உங்களுடைய உழைப்பு திரும்பி வராது,